வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் தயாரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 2015ங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2016 தான் ஆயிருக்குதுங்க. 2 ஓனர்கள் கொண்ட புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி வந்து தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. பானட் பெயிண்ட் எல்லாம் வந்து தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. வண்டி வந்து கண்டிஷனாக இருக்குதுங்க. உங்களுக்கு அவர் பார்த்தீங்கன்னா 2075 மணி நேரம் மட்டும்தான் வண்டி ஓடிக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. வண்டி வந்து டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. ஒரு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து டூயல் கிளச்சு ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் வெப்சைட்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிடிஓ வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 பிளேட் ரோட்டோவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. வண்டி பார்த்துங்க தெளிவான கண்டிஷனில் பெயிண்ட் எல்லாம் இருக்குதுங்க. எங்கேயுமே வந்து ஒரு சின்ன பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க இந்த டிராக்டர். அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க இந்த டிராக்டர். அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,76,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.